ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு லீலாஸ் லைஃப் ஸ்டைல். இன்றைக்கி வந்துட்டு ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷன் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சைட் ஃபுல்லாக ஃப்ரிட்ஜு, அப்புறம் இந்த சைடு வந்துட்டு எல்லாமே ஃப்ரீசரு. ஸோ ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் இருக்கிறத எல்லாத்தையுமே எடுத்து ஐலாண்ட் மேலே வச்சுட்டு ஸோ க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு. ஸோ இப்போது நான் ஃப்ரிட்ஜில் இருந்த எல்லா ஐட்டம்ஸும் எடுத்து இந்த மாதிரி ஐலாண்ட் மேலே வச்சிட்ருக்கேன். ஸோ எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. பால், டொமேட்டோஸ் அது எல்லாமே எடுத்தாச்சு. ஸோ இப்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், ஃப்ரிட்ஜை எல்லாம் தொடச்சிட்டு அப்புறமா நம்ம ஆர்கனைஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இது வந்துட்டு பார்த்திங்கன்னா டிஐஒய் க்ளீனரு. நான் வந்துட்டு இதை ஃப்ரிட்ஜுக்கு அப்புறம் என்னோடய கவுண்டர் டாப்க்கு எல்லாத்துக்கும் நான் யூஸ் பண்ணுவேன். இதில் வந்துட்டு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா 1 கப் வெனிகர் எடுத்திருக்கேன், அப்புறம் 1 கப் ஹாட் வாட்டர், அப்புறம் வந்துட்டு ஒரு 1/2 டீஸ்பூன் டிஷ்வாஷ் லிக்விட் போட்டிருக்கேன். ஸோ இதில் நீங்கள் க்ளீன் பண்ணலாம். ஏன்னா இதில் எதுவுமே ஹார்ம்ஃபுல்லான ஹார்ஷ் கெமிக்கல்ஸோ அந்த மாதிரி எதுவுமே இல்லாததுனால எல்லாமே சேஃப் தான். ஸோ நீங்கள் இது யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பக்கம் எல்லாமே நான் க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. பாருங்கள், எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ இந்த பக்கம் இருக்கு இல்லைங்களா, ஸோ அதனால் இதெல்லாம் என்ன பண்ணலான்னா, இது ரிமூவபிள் தான் இல்லையா, இதெல்லாம் கழட்டிட்டு நான் வாஷ் பண்ணிட போகிறேன். ஹாட் வாட்டரும் கொஞ்சம் டிஷ் லிக்விடும் போட்டு நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வைக்கலாம் திருப்பி. ஸோ இப்போ இங்கேயுமே கொஞ்சம் நான் அந்த வெனிகர் மிக்ஸை யூஸ் பண்ணி இங்கே எல்லாமே ஒரு மைக்ரோஃபைபர் கிளாத் வச்சு இது எல்லாமே நல்லா தொடச்சிட்டு போகிறேன். தொடச்சிட்டு இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா ஆல்ரெடி, அதனால் இந்த சைடு ரெஃப்ரிஜரேட்டர் சைடில் இருக்கிற இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நான் இந்த மாதிரி வாஷ் பண்ணிட போகிறேன் ஹாட் வாட்டரில். எல்லாத்தையும் வாஷ் பண்ணிட்டோம். ஸோ அதனால் எடுத்துகிட்டு வந்து க்ளீனாக இங்கே அடுக்கிடலாம். ஸோ ஷெல்ஃபுங்களெல்லாம் போட்டாச்சு. ஸோ இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த கிளியர் கண்டெய்னர்ஸில் நான் எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இப்போது ஸ்ட்ராபெரிஸ் நான் வாங்கிட்டு வந்தேன். அது எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணிவிட்டு ஒரு நாளைக்கு முன்னே நான் இதெல்லாம் செஞ்சு வச்சுட்டேன். இப்போ வந்துட்டு நம்ம டொமேட்டோஸை வாஷ் பண்ணிடலாம். நான் இந்த மாதிரி எப்போவுமே வாஷ் பண்ணி ரெடியாக வச்சுடுவேன். ஸோ தட் நம்ம சமைக்கும்போது ஈஸியாக எடுத்து சமைச்சிக்கலாம். அகெயின் நம்ம வாஷ் பண்ணணும், இன்கேஸ் மறந்துட்டோம் அப்படின்னா ஸோ இந்த மாதிரி பண்ணி வச்சுடுவேன் நான் எப்போவுமே.
ஸோ எல்லாத்தையும் துடைச்சி இந்த கண்டெய்னரில் நான் இப்போ எடுத்து வச்சுக்க போகிறேன். ஸோ இந்த கண்டெய்னர்ஸ் வந்துட்டு நான் அமேசானில் தான் வாங்கினேன். ஸோ இதோட லிங்க்கை வந்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் போய் பாருங்கள் உங்களுக்கு தேவைன்னா. இந்த ஹெக் ஹோல்டர் கூட நான் அமேசானில் தான் வாங்கினேன். ஸோ லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இப்போது நான் கருவேப்பிலையெல்லாம் இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணி நேற்றே வச்சுட்டேன். ஸோ அதனால் எடுத்து இப்போது ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ இந்த சைடு நான் இந்த மாதிரி தான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ வாங்க நான் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் எப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்துட்டு நான் சோடாஸ் எல்லாம் வச்சுருக்கேன், அப்புறம் வந்துட்டு ஜூஸு, அப்புறம் வந்துட்டு கொஞ்சம் சாக்லேட்ஸ் வச்சுருக்கேன். ஸோ இங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா செகண்ட் ஷெல்ஃபில் நான் வந்துட்டு கொஞ்சம் லெமனு, கிரேப்ஸு, ஃப்ரூட்ஸ் எல்லாம் நான் வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இது பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் இங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீஸு, அப்புறம் வந்துட்டு பட்டர் வச்சுருக்கேன். ஸோ இங்கே கீழே வந்துட்டு பார்த்திங்கன்னா தோசை மாவு, அப்புறம் கருவேப்பிலை, முட்டை, அப்புறம் கொஞ்சம் லெஃப்ட் ஓவர்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன். ஸோ அதுக்கு கீழே அப்படியே வந்திங்கன்னா வந்துட்டு நான் இங்கே பால் வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி வைக்கிறதுனால ஸ்பேஸ் சேவிங்காக இருக்கும். அப்புறம் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் ஏதாவது ஐட்டம்ஸ் தேவைன்னா அங்கே வச்சுக்கலான்ட்டு நான் எம்டியாக ஸ்பேஸ் விட்டுருக்கேன். ஸோ இந்த ஷெல்ஃபில் வந்துட்டு நான் கொஞ்சம் ஆப்பிள்ஸும் அப்புறம் கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் வச்சுருக்கேன். ஸோ இந்த கீழே டாப் டவுன் ஷெல்ஃபில் வந்துட்டு நான் டொமேட்டோஸ் வச்சுருக்கேன். இப்போது டோரில் வந்துட்டு நான் ஃபஸ்ட்டில் வந்துட்டு பட்டரும் அப்புறம் கொஞ்சம் தக்காளி வச்சுருக்கேன். இந்த ஷெல்ஃபில் சாஸ் எல்லாம் வச்சுருக்கேன். ஸோ இது ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு ஹோம்மேடு. ஸோ அது கீழே பார்த்திங்கன்னா தயிர், ஸ்வீட்ஸு, அப்புறம் வந்துட்டு கொஞ்சம் லெமன் எக்ஸ்ட்ராக்ட் வச்சுருக்கேன். அதுக்கு கீழே வந்துட்டு கேண்டீஸ், அப்புறம் கொஞ்சம் மாங்காய் இலை, பூ வச்சுருக்கேன். இங்கே வந்துட்டு ஜூஸ் வச்சுருக்கேன். ஸோ கீழே வந்துட்டு சோடா கேன்ஸ் வச்சுருக்கோம் எக்ஸ்ட்ரா ஏதாவது இருந்தால். ஸோ இப்போ நம்ம லெஃப்ட் சைடில் போயிட்டு ஃப்ரீசரில் இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ ஃப்ரீசரில் இருக்கிறதெல்லாம் ஃபஸ்ட்டு வெளியே எடுத்து வச்சிடலாம். இப்போ ஆல்மோஸ்ட் எல்லாத்தையுமே எம்டி பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்துட்டு இந்த வெனிகர் மிக்ஸும் மைக்ரோ ஃபைபர் டவல் வச்சு நம்ம எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிடலாம். இப்போது ஃப்ரீசர்லேருந்து எல்லா ஐட்டம்ஸும் எடுத்து வெளியே வச்சாச்சு. ஸோ இப்போ பாருங்கள், நான் வந்துட்டு பெரிய பெரிய பேக்கில் தான் நாங்கள் வாங்கிட்டு வந்தோம் இந்த வெஜ்ஜீஸு, அப்புறம் இதெல்லாம் ஃப்ரோசன் வெஜிடபிள்ஸ். நான் வந்துட்டு அது எல்லாத்தையுமே நேற்றே வாங்கிட்டு வந்தோடனே கட் பண்ணிவிட்டு ஜிப்லாக்கில் போட்டு வச்சுட்டேன். ஸோ அதனால் இங்கே பாருங்கள், நான் இங்கே டாப் மோஸ்ட் ஷெல்ஃபில் பேக்கிங் சோடா வச்சுருக்கேன் ஃப்ரீசரில் வைக்கிறது. அப்புறம் வந்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கார்னு, அப்புறம் மிக்ஸ்டு வெஜிடபிள்ஸ், அப்புறம் அதெல்லாம் வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்துட்டு பெரிய பெரிய பேக்கில் வரும். லெட்ஸே ஒரு 1 கிலோ இல்லை 1/2 கிலோ அந்த மாதிரி வரும். ஸோ அவ்வளோத்தையும் நம்ம ஒரே டைம் யூஸ் பண்ண போகிறதில்ல. ஸோ அதனால் போட்டு வச்சுருக்கேன் இந்த மாதிரி சின்ன சின்ன ஜிப்லாக்ஸில். இது வந்துட்டு தேங்காய், இந்த மாதிரி ஜிப்லாக்கில் நான் போட்டு வச்சுருக்கேன். ஸோ 1 டைமுக்கு எனக்கு எவ்வளோ தேவை அப்படின்னு சொல்லிட்டு நான் ஜிப்லாக்கில் போட்டு வச்சுருக்கேன். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ் கட் பீன்ஸு, இது கூட ஃப்ரோசன் தான். ஸோ இந்த மாதிரி தனியாக நான் ஒரு ஜிப்லாக்கில் போட்டு வச்சுருக்கேன். ஸோ அதுக்கு கீழே பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு முருங்கைக்காய் வச்சுருக்கேன். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா இது கூட பெரிய பேக்கில் தான் இருந்தது. ஸோ அதனால் எனக்கு எவ்வளோ வேணும் 1 டைமுக்கு அவ்வளோ மாத்திரம் ஒரு ஜிப்லாக்கில் போட்டு வச்சுருக்கேன். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா இது பச்சை பட்டாணி. இதையுமே நான் எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஒரு ஜிப்லாக்கில் போட்டு வச்சுருக்கிறேன். இது வந்துட்டு துருவின தேங்காய். ஸோ அதனால் இதுவும் கொஞ்சம் சமையலுக்கு யூஸ் பண்ணுவேன் இல்லைங்களா, அதனால் நான் எவ்வளோ தேவையோ அவ்வளோ மாத்திரம் ஒரு ஜிப்லாகில் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இதுக்கு கீழே பார்த்திங்கன்னா 1 டைம் யூஸ் பண்ணுற ஃப்ரோசன் வெஜிடபிள்ஸ். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் கட் பண்ணியிருக்கிறது, இதுவும் ஃப்ரோசன் தான். ஸோ இது வந்துட்டு இதுதான் இங்கே நல்லா இருக்குங்க ஃப்ரெஷ்ஷுக்குன்னா. ஸோ ஃப்ரோசன் நல்லாயிருக்கும். ஸோ இது வந்துட்டு பார்த்திங்கன்னா சாம்பார் மிக்ஸு. ஸோ அதுக்கு கீழே ஷெல்ஃபில் நான் என்ன வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீம் வச்சுருக்கேன். ஸோ ஐஸ்கிரீமு, அப்புறம் இது வந்துட்டு பார்த்திங்கன்னா மேஷ்ட் பொட்டேட்டோ, இது வந்துட்டு ஃப்ரைஸ் மாதிரி, இதுவும் ஃப்ரோசன் தான். ஸோ இதுக்கு கீழே பார்த்திங்கன்னா நான் ஷ்ரிம்ப் வச்சுருக்கேன். ஏன்னா எதுனா லெஃப்ட் ஓவர் சிக்கனோ இல்லை மீட் ஏதாவது இருந்தால் இந்த ஷெல்ஃபில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃப்ரெண்ட்ஸ்,
இப்படி தான் நான் ஃப்ரிட்ஜை ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் லீலாஸ் லைஃப் ஸ்டைல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் எல்லாரையும் நான் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் பாய்.